ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சில பேருக்கு வறட்டு இருமல் இருக்கும், சில பேருக்கு சளினால இருமல் இருக்கும். இதை போக்குறதுக்கான ஒரு ரெமெடி பார்க்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மிளகு எடுத்துக்கோங்க, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்துக்கோங்க, ஒரு சின்ன துண்டு அளவு இஞ்சி எடுத்துக்கோங்க. இதில் நீங்கள் கால்வாசி கட் பண்ணால் கூட போதும். இப்போ எல்லாத்தையுமே நல்லா க்ரஷ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுலேயே நம்ம க்ரஷ் பண்ணி வச்சுருக்கிற எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து இதை ஒரு மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சோன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை கொஞ்சம் ஆற விடுங்க. இப்போ ஒரு டம்ளர் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. பெரியவங்க குடிக்கிறதா இருந்தால் இதில் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. சின்னவங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா இதில் கொஞ்சமாக தேன் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. ஆறணுன்னா ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு இதை வடிகட்டிக்கோங்க. இப்போ இந்த தண்ணியில் பார்த்தீங்க அப்படின்னா சூடாக இருக்கும்போது லெமன் சேர்க்கக்கூடாது. ஸோ இது வந்து நல்லா கண்டிப்பாக ஆறிடணும். ஆறினதுக்கப்புறமா ஒரு 1/2 லெமனை வந்து இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா ஆற்றி குடிங்க. எவ்வளோ பெரிய இருமலாக இருந்தாலும், வறட்டு இருமலாக இருந்தாலும், சளி இருமலாக இருந்தாலும் இது கண்டிப்பாக க்யூர் பண்ணும்.